ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள்ல பகவத்கீதா படிக்கிற வகுப்புக்கு உங்களை எல்லாம் வரவழைக்கிறேன். இன்னைக்கு 15வது அத்தியாயம். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் 3-4 சாப்டர் தான் இருக்கு. எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம எவ்வளவு புரிஞ்சுருக்கோம்? ஒரு டிராப் தான் புரிஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய புரிஞ்சுக்கிறது பாக்கி இருக்கு. ஓகே. அப்ப இப்ப நம்ம ராதா கோவிந்தா கோவிலுக்கு வந்திருக்கோம். ISKCON மங்களூர்ல. ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்லயே இருங்க. யாரும் அன்மியூட் பண்ணவே வேண்டாம். எல்லாரும் மியூட்ல இருங்க. அப்புறம் ஒரே வாட்டி நம்ம மகாமந்திர மாத்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்ப நம்ம பிரகாசம் பிரபுஜி, உங்களுக்கு இது தெரியுமா? இந்த பிரணத்தி எல்லாம் படிக்க தெரியுமா? மியூட்ல இருக்க. நான் மியூட் பண்ணிருக்கேன். உங்களை மியூட்ல இருக்கேன். அன்மியூட் பண்ணிக்கோ. அன்மியூட் பண்ணிக்கோ. அந்த மைக் இப்படி பண்ணுங்க. என்ன பேசுறது தெரியலையே. சொல்லுங்க. படிக்க தெரியுமா? இது படிக்க மாதாஜி. இது இந்த பிரணத்தி தெரியுமா உங்களுக்கு? நல்லா தெரியும் மாதாஜி. வெரி குட் பிரபுஜி, ஆரம்பிங்க. படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சொல்லுங்க பிரபுஜி. இந்த ஸ்கிரீன்ல இருக்கே பிரபுஜி, இதை பார்த்து சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாந்தஸ்ய சலாகயா ஷகீர் உன்மிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீசம் ஸ்தாபித ஏன பூத்தலே சைவம் ரூப கதாமா மங்கியம் கதாதி ஸ்வ பதாந்திகம் வந்தேகம் குரோ ஸ்ரீபத கமலம் ஸ்ரீ கோவன் குருகன் வைஷ்ணவாம்சிய ஸ்ரீரூபம் சாக்கர ஜாதம் சக கன ரகுநாத தம்ச ஜீவம் சத்வைத்யம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஏ ராதா கிருஷ்ண பதாம்ச கன லலிதா ஸ்ரீ விகாசன விசாகாமிதாம் ஹே கிருஷ்ண கருணா சிந்து ஜீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமஸ்துதே சத்ய காஞ்சன கௌராங்கி ராதே வந்தே விருந்தாவனேஸ்வரி. விருந்தாவனம் சொல்றோம் இல்லையா? விருந்தாவனேஸ்வரி வருஷபானு சுதா தேவி நமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பதருஷ்ய ச கிருபா சிந்து ஏவச பதினானாம் பவனேபியோ வைஷ்ணவோ நமோ நமக. நமோ பிரமண்ய தேவாய நோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ நமக மக வதந்திய கிருஷ்ண பிரேம கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்யாய நமோ கௌரவ விஷய நம. குரவே கௌரவ சந்திராய சந்திரகாய ராதிகாயை ததாலியே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமோ கிருஷ்ண பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின்
इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी विचारिणे निर्विशेष शून्य पास साध्य देश तारिणे जय कृष्ण जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद प्रभुजी पंचतत्वात्मकं कृष्णं भक्त रूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं इप चलो जय श्री कृष्ण चैतन्य चलो जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री जय अद्वैत गदाधर श्री शवादि गौरव भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ரொம்ப நன்னா சொன்னார் பிரபுஜி ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல ரொம்ப நன்னா சொன்னார் இனி 2-3 டைம் சொல்லிட்டேன்னா நல்லா வந்துரும் இந்த ஃபர்ஸ்ட் கேட்க ஓகே ஹரே கிருஷ்ணா இப்ப மியூட்ல இருக்கும் எல்லாரும் இப்ப இன்னைக்கு வந்து 18 நாட்கள்ல பகவத்கீதையை புரிந்து கொள்வோம் அந்த வகுப்புக்கு வந்திருக்கோம் இல்லையா இப்ப படிக்கலாம் 15 ஓ இது மாத்தலையானா 15 சாரி 15வது அத்தியாயம் இன்னைக்கு பார்க்க போறோம் சின்னதான் குட்டி சாப்டர் தான் ஆனா ரொம்ப மேட்டர் இருக்கும் கொஞ்சம் புரியறது கஷ்டம் நான் எப்படி சொல்லி கொடுப்பறேன் எனக்கு தெரியாது பகவான் தான் ஹெல்ப் பண்ணணும் அண்ட் பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் புரிஞ்சுக்கிறதுக்கு எஸ் அப்புறம் வந்து இன்னைக்கு என்ன பேருனா புருஷோத்தம யோகா உத்தம புருஷனை விட எல்லாம் உத்தமர் இல்லையா பகவான் எப்படி எல்லா புருஷர்களையும் அவர் தான் ஹீஸ் அ புருஷா நம்ம அதை பார்த்தோம் அந்த புருஷானா யாருன்னு அவர் கேட்டாரு அதுல உத்தம புருஷர் யாரு பகவான் தான் உயர்ந்த நபரின் புருஷோத்தம யோகா யோகானாக்கா அவரோட பத்தி படிக்க போறோம் கிருஷ்ணா சும்மா ஒரு போட்டோ போட்டிருக்கேன் ஐ டோன்ட் வாண்ட் டு டிலீட் பண்ண மனசு வரல எல்லா குழந்தைகள் எல்லாம் அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன் ஓகே இப்போ வந்து 15.1 எஸ் லதா மாதாஜி ஆரம்பிங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி லதா மாதாஜி ஓகே அம்புஜவள்ளி மாதாஜி ஆரம்பிங்க லதா மாதாஜி भगवान् उवाच அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க லதா மாதாஜி படிங்க மாதாஜி எனக்கு வரல உங்களுக்கு நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன் மாதாஜி அப்படி भगवान् उवाच ऊर्ध्वा मूलम् अधः ஒரு நிமிஷம் இருங்கோ பேசிட்டு இருக்கேன் லதா மாதாஜி ஒரு நிமிஷம் ஒரே ஒரு செகண்ட் லதா மாதாஜி உங்களுக்கு ஃப்ரீஸா இருந்தது இப்போ அப்படிதான் இருக்கு நீங்க லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க ஐ திங்க் சம் இன்டர்நெட் ப்ராப்ளம் நான் சொல்றது உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன் ஓகே அம்புஜவள்ளி மாதாஜி இப்போ ஆரம்பிங்க श्री भगवान् उवाच ऊर्ध्वा मूलम् अधः शाखम् अश्वत्थं प्राहुर् अव्ययम् सन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद वेदवित् லதா மாதாஜி நான் என்ன சொன்னேன்னா நீங்க லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க கொஞ்சம் சரியாயிடும் கிளியர் ஆயிடும் அது ஓகே லாக் அவுட் பண்ணி இப்போ வந்துருச்சு மேடம் இப்போ வந்துருச்சு ஓகே ஓகே அப்ப நெக்ஸ்ட் நீங்க படிக்கணும்னா ஓகே அப்ப இதுல வந்து பகவான் சொல்றார் இப்ப என்ன ஸ்டார்டிங்ல பகவான் ஆரம்பிக்கிறார் என்ன கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் I will try my best to explain okay புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் என்ன சொல்றார் மேல் நோக்கிய வேர்களையும் நம்ம வந்து இப்ப பௌதிக உலகம் எப்படின்னா இப்படி இருக்கா இந்த ட்ரீ என்னது இப்ப அன்னைக்கு நம்ம அஸ்வத்தா ட்ரீ அஸ்வத்தா ஆலமரமா அரசமரமா ஆலமரம் இது ஆலமரம் இல்லையா பிரபுஜி அன்னைக்கு நீ கரெக்ஷன் பண்ணாலே அரசமரம் வேறெல்லாம் இருக்கு இது ஆலமரம் கேட்ட கேள்வி அன்னைக்கு என்ன சொன்னீங்க அன்னைக்கு அரசமரம்னு சொன்னீங்க கேட்ட கேள்வி அதான் பதில் சரி அன்னைக்கு அவங்க கேட்டாங்க என்ன பதில் கொடுத்தீங்கன்னா அரசம் அது அஸ்வத்தமக்கு மீனிங் இது வந்து இந்த மரம் வந்து பேனியன் ட்ரீ பேனியன் ட்ரீ ஆனா பிரபுபாதா அதுல அரசமரம் தான் கொடுத்திருக்கு ஓகே அப்ப இது வந்து அஸ்வத்தா ட்ரீ ஓகே இது வந்து இப்ப நம்ம பௌதிக உலகத்தை நம்ம வந்து ட்ரீ எப்படி பாக்குறோம் ஸ்டார்டிங்லயே ஒரு கன்ஃபியூஷன் வந்தாச்சு பட் நம்ம என்ன கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது இப்ப நம்ம என்ன சொல்றோம்னாக்கா பௌதிக உலகத்தை எல்லாம் தலைக்கீழ இருக்கான் நம்ம என்ன ட்ரீயை நார்மலா தானே பாக்குறோம்னா இல்ல நம்ம எல்லாருமே உல்டாவா தான் இருக்கும் உல்டானா எனக்கு தலைக்கீழ இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா இது வேறெல்லாம் மேல் நோக்கி இருக்குமா
இலைகள் கிளைகள்லாம் கீழ் நோக்கி இப்படி இருக்கணும். வேர்கள் மேலேயும் இருக்கும், கீழே தொங்குவா, அந்த மாதிரி எல்லாம் வரும். கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். அவர் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை அவர் மேலே படிக்கிறேன். அவர் பகவான் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது. இந்த இது ஆலமரம் எப்படி இருக்கான், கீழே வந்து இலைகள் இருக்கான். அந்த இலைகள்ல என்னது, வேதங்கள். ஒரு இதுவும் அப்ப எவ்வளவு வேதம் இருக்குன்னு நம்ம பாத்துக்கலாம். ஓகே, அந்த நுனியில தான் நம்ம ஒட்டின்னு இருக்கோம். அந்த வேதம் படிச்சு நம்ம எல்லாம் இங்க இருக்கோமா. ஓகே, அப்போ வந்து இலைகளை கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் ஆவான். இப்ப நம்ம வந்து இது புரிஞ்சுக்கணும். என்னன்னாக்க இந்த மாதிரி இலையில வந்து நம்ம அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். எல்லாம் பௌதிக ஆசைகள், பந்தம், பாசம் எல்லாம் வச்சுன்னு நம்ம இதை ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சுன்னு இந்த இடத்துல இருக்கோம். நிறைய மனுஷா இருக்கா இங்க இருக்கா அப்படின்னு. எஸ்கியூஸ் மீ மாதாஜி, அந்த பகவத்கீதை உண்மை உரிமையில் இருக்குல்ல, அதுல வந்து பிரபுபாதர் வந்து எழுதியிருக்கிறாரு, அரச மரம் தான் எழுதியிருக்காரு. சாரி ஃபார் தி இன்டரப்ஷன். படம் வந்துட்டு இதுதான் ஆலமரம் படம் போட்டிருக்க. அஸ்வத்தத்துக்கு வந்துட்டு அரச மரம் தான் அர்த்தம். ஆனா அந்த இந்த புக்ல அப்பதான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் அரச மரம், அங்கே நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இல்ல நம்ம இந்த முடிச்சுட்டு நம்ம திரும்பி அது ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கலாம், அப்ப நம்ம பார்க்கலாம். ஓகே, படம் மிஸ்டேக், அவ்வளவுதான். ஓகே, இப்ப நம்ம வந்து இதுதான். இப்ப இதுல என்ன இருக்குனாக்கா, நம்ம வந்து இந்த கீழே இருக்கோம்னு சொன்னீங்க, அதுல என்னெல்லாம் இருக்கு பார்க்கலாம். I cannot enlarge it. எக்கனாமிக் பயஸ் ஆக்ட்ஸ் பாப்பா காண்றதே இல்லை. ஓகே, வாட் எவர். இங்க வந்து நம்ம சிக்கன் இருக்கும், ஒரு சிக்கல்ல இருக்கும். ஏன்னா பௌதிக உலகத்தை வந்தாச்சுன்னா நம்ம எல்லாம் எல்லா முக்குணங்களும் நம்மள பிணங்கி இப்படி இருக்கும். அப்ப அந்த இடத்துல எப்படி இருக்கு, எல்லாம் பிணங்கி ஒருத்தரும் இந்த மாதிரி இருக்கும். இதுலயும் விடுபட்டு மேல வந்து இந்த இதெல்லாம் ஞானம் பெற்று நம்மளோட என்னது வேதங்கள்லாம் படிச்சு நம்ம இப்படியே மேல போனோமா. இங்க போயிட்டு இங்க என்னது பிரம்மா இருக்கார், அந்த லெவலுக்கு நம்ம போனோம். நம்ம இந்த தரமட்டமா இருக்கோம் இங்க. ஓகே, இது வந்து ஜஸ்ட் ஒரு பிக்சர் டெபிக்ஷன். எஸ், லதா மாதாஜி படிங்க. 15 புள்ளி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அதர் தவம் பிரஸ்துதாத் தஸ்ய சாக்கா குணா பிரவருத்தா விஷய பிராவலா அத்தஸ்ய மூலான் அனுசந்ததானி கர்மானு பந்தீனி மனுஷ்ய ஸ்லோகா. அப்ப என்ன சொல்ற, இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு இந்த எண்டெல்லாம் எப்படி இருக்கும்னாக்க நல்ல அந்த முக்குணங்களையும் நம்மளை பிணங்கி நம்ம அங்க வந்து இப்படி சிடுக்கு மாதிரி உட்கார்ந்து இருக்கோம். அதுல இருந்து விடுபட்டு நம்ம ட்ரை பண்றோம். ஆனா அந்த முக்குணங்களும் நம்மள எல்லாம் இருந்துட்டு இருக்கு. அப்ப நிறைய மனுஷா இருக்கா இல்லையா, நம்ம எல்லாருமே இங்க வந்து பிணைஞ்சிருக்கோம் அப்படின்னு. அப்புறம் வந்து வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. இந்த கிளைகள்லாம் எப்படி இருக்கா, மேல் நோக்கியும் இருக்குமா, சிலதெல்லாம் கீழ் நோக்கி இருக்குமா, அந்த மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மேல் நோக்கி போறவாங்க இந்த இது நம்ம என்ன ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணிட்டு மேல் நோக்கி போறது பாக்குறா. சில பேர்லாம் இன்னும் தரமட்டமா இருக்கா, யாரெல்லாம் இன்னும் இந்த ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் பண்றதுல அவள் இன்னும் தரையில் இந்த கீழ் நோக்கி இருக்கா. அது இல்லாம மேல வரணும். அப்ப அந்த மாதிரி நம்ம ஒரு சிக்கல்ல இருப்போம். இங்க உபக்கிளைகள்னா ட்விக்ஸ் நினைக்கிறேன். புலனின்ப விஷயங்களாலும் இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. பேசிக்கலி என்னன்னாக்கா நம்ம கீழே இருக்கிற எல்லாமே பந்தப்பட்டிருக்கோம். ஓகே, அப்ப அதுல வந்து இலைகள்லாம் என்னன்னாக்கா வேதங்கள். அப்புறம் அந்த இது உபக்கிளைகள் புலனின்பம், இல்லாம சென்சரி பிளஷர்ல நம்ம இது இருக்கே நம்மளோட இல்ல காது மூக்கு கண்ணு, அதை வச்சு நம்ம வந்து பௌதிக உலகத்தை அதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுவும் நம்மள it's because of modes, 3 modes of nature. அதை வச்சுதான் நம்ம வந்து பிணங்கி இருக்கோம். ஓகே, இதுல இன்னும் கொஞ்சம். எஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. நடுவில் சத்தம் வந்ததே. ஓகே, இந்த மரத்தின் கிளைகள் ஜீவாக்களை குறிக்கின்றன. ஓகே, தளிர்கள் புலன்களின் பொருள்களை குறிக்கின்றன. மேல் நோக்கி உயரும் கிளைகள் இருப்பின் உயர்ந்த தளங்கள் வரை நீட்டிக்கின்றன. அதே சமயம் கீழ்நோக்கிய கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கீழ்நிலை இனங்களின் விமானம் வரை நீண்டு பிணைப்பு கர்மாவால் ஆளப்படும் மனிதர்களின் உலகில் வேரூன்றுகின்றன. அப்படின்னா இது சிம்பிளா என்ன புரிஞ்சுக்கலாம்னாக்கா, சில கிளைகள் அப்படி மேல் நோக்கி போயிட்டு இருக்குமா, சிலதெல்லாம் இப்படி கீழே போகுமா, அப்படி எல்லாம் பிணைஞ்சிருக்கு. அப்ப இதுலயே நம்ம வந்து கீழே போல போயிட்டு இருக்கோம். ஆனா ஏதோ பகவத்கீதா கிளாஸ் வந்து இப்படி மேல கொஞ்சம் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ், கொஞ்சம் இது நம்மளோட ரிலீஜியஸ் இதெல்லாம் பார்ப்போம். திரும்பி எப்பெல்லாம் பண்ண முடியல, திரும்பி அந்த கீழ் நோக்கி போவோம். இப்போ ரொம்ப கீழே இருக்கிறதுல என்னது விலங்குகளுக்கு சமமா அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மனுஷா இருக்கா இல்லையா, விலங்குகள் மாதிரி ஒன்னும் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்காம சாப்பிடணும் தூங்கணும் அந்த இதுல இருக்கா அப்படின்னு. இதுதான் கொஞ்சம் ஜெனரலா சொல்லலாம்.
எஸ், ஓகே. இப்போ வந்து ஆன்மீக உலகத்தும் பொருள்னா நிறைய இருக்கு, அதுல பார்க்கலாம். ஓகே, ஆன்மீக உலகம் எப்படி? இட் இஸ் ஒரு நித்திய உலகம். அது வந்து நிரந்தரமா இருக்கும், அது அழிவே கிடையாது. வேற பொருள் உலகம் எப்படி? இது உண்மையானது தான், பொருள் உலகம் இருக்கு, ஆனால் தற்காலிகமானது. அந்த இது பிரளயம் வரும்போது அழிஞ்சு விடும் எல்லாம், இந்த உலகம் எல்லாமே அழிஞ்சு விடும் எக்ஸப்ட் கிருஷ்ண உலகம், பாக்கி எல்லாம் அழிந்து விடும். அப்புறம் ஆன்மீக உலகத்துல எப்படி? உண்மையான காதல் இருக்கும், பகவான் பேர்ல உள்ள ஆசை அன்பு எல்லாம் அங்க வந்து உண்மையானதா இருக்கும். இங்க வந்து ஒன்லி காமம் தான் இருக்கும், ஒரு கிவ் அண்ட் டேக், அந்த மாதிரி ஒரு ஆசை அன்பு எல்லாம் தான் இருக்கும். வேற ஆன்மீக உலகத்துல என்னது? உண்மையான மகிழ்ச்சி, எப்பொழுதும் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். இங்க வந்து தற்காலிக மகிழ்ச்சி, மகிழ்ச்சியா இருக்கிற போல இருக்கும், சடன்லி ஏதோ ஒன்று வரும், போச்சு, மகிழ்ச்சியும் போயிடும். இப்போ குறுகிய காலம் தான் நீங்க மகிழ்ச்சி எல்லாம் நீடித்திருக்கும். அப்புறம் ஆன்மீக உலகத்துல எப்படி? உண்மையான உறவுகள், இங்க வந்து தற்காலிகம். அது தெரியும் இல்லையா, நம்ம ஒருத்தர் ஸ்கூல் டேஸ்ல ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுனால இன்னைக்கு என்ன அத்தா பத்தா இல்லை அப்படிங்க, யார் எங்க இருக்கானே தெரியாது. அப்புறம் காலேஜ்ல வேற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வருவா, அவளை எங்க போனாங்க தெரியாது. இப்போ இங்க நம்ம இந்த உறவுலயே பார்த்தா மாமா ஆச்சு மச்சான்னு இல்லை, யாரெல்லாம் இருக்காளோ அம்மா அப்பாட்டெல்லாம் அவ்வளவு ஆனந்தமா இப்படிதான் கூட இருந்துருப்போம், நம்ம அவள்லாம் போய் சேர்ந்தாச்சு, இப்போ நம்ம இருப்போம் இங்க. சோ இந்த எல்லாம் தற்காலிகமா தான் இந்த உறவெல்லாம் நமக்கு இங்க பொருள் உலகத்தை நம்ம இது இங்க இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் உறவுகள் எல்லாம் தற்காலிகமா தான் இருக்கு அப்படின்னு. அங்க வந்து சோகம் இல்லை, ஆன்மீக உலகத்துல ஒரு அன்ஹாப்பினஸே கிடையாது, எப்பவுமே ஹாப்பியா இருப்பாங்க. இங்க வந்து சோகம் தான் இருக்கும். அப்படின்னா நல்லதுதான் நடக்கிறதே, நான் எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும், எவ்வளவு நேரம் தான் நீடிக்கும், அதுக்குள்ள திரும்பி ஒரு சோகம் வந்துடும். சம்திங் அது ஒண்ணும் இல்லைன்னா உடம்பு படுத்தும், ஒண்ணு இல்லைன்னா ஒரு டென்ஷன், மென்டல் டென்ஷன் ஏதாவது ஒண்ணு. அப்புறம் இருந்து ஆன்மீக உலகத்தில் 4 உண்மையான பிரச்சனைகள், அதை நேற்றையும் பார்த்தோம். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இல்லை, அங்க அது மாதிரி கிடையாது. ஏன்னா சூக்ஷ்ம ரூபத்துல தான் நம்ம அங்க இருப்போம். சோ கிருஷ்ணர் எப்படி அந்த உலகத்துல எப்படி எப்போ எவர் எங்க இருக்காலும் நம்மளும் அந்த வந்து சூக்ஷ்ம ரூபத்துல அங்க போய் ரொம்ப இதா இருக்கும். ஆல்வேஸ் இதா இருக்கும். there is no birth. அங்க வந்து பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, மூப்பும் கிடையாது, வியாதியும் வராது, அங்க அந்த மாதிரி இருக்கும். 4 உண்மையான பிரச்சனைகள் இங்க இருக்கு, இதெல்லாம் உள்ளன இந்த பொருள் உலகத்துல, இதெல்லாம் இருக்கு. சோ தீஸ் ஆர் தி டிஃபரன்ஸ் காட்டியிருக்காங்க. எஸ், அப்புறம் 15.3.4. எஸ் சங்கரநாராயணன் படி. न रूपम अस्येह ततो बलप्यते नान्तो न चादिर न चम संप्रतिष्ठा अश्वत्थम येनम सुविरूढ़ मूलम असंग शस्त्रेण तृष्टेन सित्वा ततः पदम तत् परिमार्गितव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूतः भूयः तम एवं साध्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति हि प्रसृता पुराणी. அப்ப என்னது? இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இப்ப நம்ம எப்படி பாக்குறோம், ஒரு மரத்தை வந்து கீழே இது ரூட்ஸ் இருக்கு, மேல பிரான்சஸ் இருக்குன்னு பாக்குறோம், அந்த மாதிரி இல்லையா நம்ம பௌதிகம். அது வந்து அங்கேதான் இருக்கு, ஆன்மீக உலகத்துல அந்த மாதிரி மரம் இருக்கும். இங்க இருக்கிறது வந்து அங்கே பார்க்கும்போது எப்படின்னா எல்லாம் தலை கீழே இருக்கிற போல இருக்கும். இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியோடு வெட்டி சாய்க்க வேண்டும். அப்ப இது நம்ம சொன்ன இல்லையா, அது மேல மேல நம்ம போகணும், நம்ம எல்லாம் கீழ் தரமட்டம் அந்த கீழ் அந்த கிளைகள் என்ன சொன்னீங்க, அந்த இலைகள்லாம் இருக்கு, அது பக்கத்துல தான் நம்ம இருக்கோம். அதுல இருந்து மேல வரத்துக்கு பாக்குறோம், திரும்பி தடுக்கி கீழ் வீழ்ச்சி வரும். அப்ப திரும்பி அது வந்து அதெல்லாம் இப்படி கீழே வளைஞ்சு இப்படி போகுமா. ஆனா ஆன்மீகத்துல நல்லா முன்னேறி வரும்போது எப்படின்னா அந்த நல்லா அப்படி வந்து நல்ல திக் பிரான்ச் இருக்குமே, அந்த இடத்துல வந்து அப்புறம் வந்து அதோடைய போட்டோ எடுத்தாங்க, எங்க காணல, அது இருந்தா உங்களுக்கு அது வந்து அப்புறம் அந்த மேல் லெவல் வந்து பிரம்மலோகம் வரைக்கும் நம்ம வந்துடலாம். ஓகே, அது வந்து இந்த மாதிரி மரத்தை எப்படி ஆயுதங்கள் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். யார் மனுஷாலிட்டியும் பற்றில்லை, பௌதிக உலகத்துல ஒரு பொருளையும் பற்றின்மை இல்லாம இருக்கணும், பற்றோடு இருக்கக்கூடாது அப்படின்னு பயங்கர தமிழ். அப்புறம் அதன் பின்னர் எங்கே செல்வதால்
அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானை சரணடைய வேண்டும். அப்ப மேல போய் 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 எங்க பிரம்ம உலகத்துக்கு தான் வருவோம். அதுக்கப்புறம் இன்னும் மேல போய் கிருஷ்ண உலகத்துக்கு போவோம். எங்கே நம்ம வந்திருக்கோம் அந்த இடத்துல வந்துடும். அங்க அழிவற்ற உலகம் இருக்கு. மீண்டும் திரும்பி வருவது அங்க ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா திரும்பி வரமாட்டோமா. சோ அந்த உலகத்துக்கு நம்ம வந்து போகணும். இதெல்லாம் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு இது மாதிரி ஸ்லோகத்துல. அப்ப தவறான கௌரவம், மாயை மற்றும் தவறான தொடர்பு ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள், புரிந்து கொள்பவர்கள், நித்தியமானவர்கள், பௌதிக இச்சையால் செய்யப்பட்டவர்கள், மகிழ்ச்சி மற்றும் இருமையில் இருந்து, இருமைனா மகிழ்ச்சி, இகழ்ச்சி இதெல்லாம் சேட் ஹாப்பினஸ் எல்லாம் இருமைகளிலிருந்து விடுபட்டவர்கள், துன்பம் மற்றும் திகைக்காமல் பரமபுருஷனிடம் எப்படி சரணடைவது என்பதை அறிந்தவர்கள், அந்த நித்திய ராஜ்யம். எவ்வளவு சொல்லி முடிச்சுட்டேன். என்ன நட்சல் என்னன்னாக்கா நம்ம வந்து இந்த மாயையில இருந்து விலகி பற்றில்லாம நம்ம வந்து இந்த ஃபால்ஸ் ஈகோ, கோபம், தாபம் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த ஆன்மீக உலகத்துக்கு போறதுக்கு வழி பார்க்கணும். இது என்ன போட்டிருக்கு? எஸ், அட்டெண்டன்ஸ் போட்டிருக்காங்க மாதாஜி. அது ஃபில்அப் பண்ணிருக்காங்க எல்லாரும் சைட் பை சைட். ஓகே, யா. அப்புறம் 15.6 எஸ் ஸ்ரீதர் ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. எனக்கு வரல. என்ன வரல? அட்டெண்டன்ஸ் சாட்ல கிளிக் பண்ணுங்க. சாட்ல பாருங்க ஒரு லிங்க் இருக்கும் பாருங்க. அந்த கிளிக் எனக்கு வரல மாதாஜி. கிளிக் பண்ணா வரலையா? கிளிக் பண்ணி பாருங்க. எதுல போய் பார்க்கணும்? சாட் இருக்கு இல்லையா மாதாஜி? சாட் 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 அது எங்க போய் பார்க்கணும்? 3 டாட்ஸ் இருக்கும் பாருங்க லதா மாதாஜி. 3 டாட்ஸ் டச் பண்ணுங்க. அதுல சாட் வரும். CH18 அத டச் பண்ணுங்க. இருக்கு இருக்கு. அதுல இந்த ஃபார்ம்ஸ் இருக்கும், லிங்க் இருக்கும். அத டச் பண்ணுங்க. துர்கா மாதாஜி கூகுள் ஃபார்ம் போட்டிருக்க அதுவா? அதுதான். ஆமா, அத டச் பண்ணுங்க. பண்ணிட்டேன். அதுல பேரை என்டர் பண்ணுங்க. ஓகே, இன்னும் வரல. சப்மிட் பண்ணிருங்க. வந்துருச்சு பண்ணிட்டேன். 15 நாள் எடுத்திருக்கு உங்களுக்கு இது படிக்கிறதுக்கு. சப்மிட் பண்ணிட்டேன். ஆமா மாதாஜி, நான் இப்பதான் தெரிஞ்சுக்கவே ஆரம்பிச்சேன் மாதாஜி. எல்லாருக்கும் எல்லாம் வரும்னு சொல்ல முடியாதுல்ல. இன்னைக்கு படிச்சுட்டோம் இல்லையா, அப்ப நாளையில ஈஸி ஆயிடும். அடுத்த கிளாஸ்க்கு உங்களுக்கு ஈஸி ஆயிடும். இல்ல, நான் 4 நாளா பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அது எங்க போய் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரிஞ்சுட்டேன். பரவாயில்ல மாதாஜி, நோ ப்ராப்ளம். ஓகே, அப்ப இதுல வந்து யார் படிக்கணும்? ஸ்ரீதர். கிருஷ்ணா. நதல்பாசயதே சூர்யோ நஷாங்கோ ந பாவகஹ தத்வா நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எஸ், அப்ப இதுல என்ன கொடுத்தது? அந்த இடம் நத்தத் பாசயத்தே சூரியோ, சூரியனோட ஒளி இருக்காது அங்க. நமக்கெல்லாம் இங்க என்ன எப்படி சூரிய ஒளி இருந்தாதான் வெளிச்சம். இந்த மொமெண்ட் சூரியன் செட் ஆயிடுச்சுனாக்கா மறைந்து விட்டார் அப்படின்னா இங்க எல்லாம் டியூப்லைட் தான் எரியணும் இல்லையா? இந்த உலகம் அந்த மாதிரி இருண்ட உலகம், இருண்டது, துக்கம் நிறைஞ்ச உலகம், சாஸ்வதம் இல்லை. இது வந்து டெம்பரரி உலகம். அந்த மாதிரி எல்லாம் நெகட்டிவ் இந்த உலகத்திற்கு தான் ஜெயில். பேசிக்கலி நம்ம ஜெயில உட்காந்துருக்கோம். அந்த இடத்தை நினைச்சு பார்த்தா புரியும். அங்க எப்படி பகவானுடைய இடம் எப்படி பாசயத்தை, நல்ல பிரகாசம். எப்படி சூரியனால பிரகாசம் வருது இல்லையா, சந்திரனாலையும் பிரகாசம் இல்லையா, அதெல்லாம் சொல்லியிருக்கு. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்துக்கு திரும்புவதும் இல்லை. ஒரு வாட்டி அங்க போயிட்டோம்னாக்கா ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி தான். ஒரு வாட்டி அங்க போயிட்டோம்னா திரும்பி வீடும் பிளே. நடுவுல போகும்போது என்ன சிலப்போ ஏறுறோம். நல்ல பௌதி இது ஆன்மீகத்துல எல்லாம் நல்லா படிச்சு கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணி ஒரு லேடர் கிடைக்கிறது. திரும்பி ஒரு லேடர். திரும்பி என்ன வீழ்ச்சி எப்போ? இதெல்லாம் விட்டுடுவோம். வேண்டாப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், வேண்டாம் வெக்கேஷன். அப்போ திரும்பி ஒரு பாம்பு வரும், கடிச்சு திரும்பி கழுவணும், திரும்பி விளையாடணும். இங்கேயே இருப்போம் நம்ம, திரும்பி போறது வருது. ஆனா இப்ப நம்ம எங்க இருக்கோமா? ஆக்சுவலி 98ல இருக்கோம். குழந்தைகளுக்குள்ள இப்படி சொன்னா ஈஸியா போடும். 98ல இருக்கோம். பக்கத்துல ஒரு 99ல ஒரு பாம்பு இருக்கு, கடிக்கிறதுக்கு ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இந்த மனுஷ ரூபம் கிடைத்து எந்த மாதிரியான ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்து ஒரு ஃபீஸ் இல்லாம சொல்லி கொடுக்குறேன் வாங்கோன்னு கூப்பிட்டு வராத மனுஷாளுக்கு எல்லாம் என்னது, பக்கத்துல 99 வெயிட் பண்றது. அங்க ஒரு பெரிய மலைப்பாம்பு இருக்கு. அங்க விழுங்கிட்டுன்னா அதுக்கு வந்து அஞ்சல் வந்து விழும்.
1 போட்டோம்னாக்கா கரெக்டா வந்து 5 திரும்பி ஒரு சின்ன புழு பூச்சி அந்த மாதிரி பர்த் எடுத்து அதுக்கப்புறம் செத்து திரும்பி வேற அப்படி ஊர்ந்து அதெல்லாம் பறந்து அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து நம்ம வந்து மனுஷ ரூபம் இப்போ கிடைக்க போறது எத்தனை கோடி ஜென்மம் அதுக்கு திரும்பி எடுக்கணுமா தெரியாது. ஆனா இப்ப நம்ம வந்து 98ல இருக்கோம். ஒரேடியா 6 அடிச்சுடணும். 2 போட்டாலும் ஹோமுக்கு தான் போவோம், 3 போட்டாலும் சரியா 6 போட்டாலும் ஹோமுக்கு போயிடுவோம். ஒரு வாட்டி நம்ம ஹோம் கடவுளோட கூட இது இடம் அங்க போனா திரும்பி வருவோமா? வரமாட்டோம். அங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்போம் யாரெல்லாம் திரும்பி விழுந்து என்னன்னு பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்க நிம்மதியா இருக்கும். அதே போல எனது அந்த பரம வாச்சஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவதில்லை. இது யாரு சொல்லியிருக்கா? பிரபுபாதா சொல்லல, வேற யாரும் இஸ்கான்ல வந்து யாரும் சொல்லல, இது கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அப்ப இதை நம்பிதான் ஆனம் நமக்கு. அதனால இதெல்லாம் பகவத்கீதா எல்லாம் படிச்சு ஆன்மீகத்துல முன்னேறதான் வேணும், ஜப்பம் பண்ணதான் வேணும், இதெல்லாம் சொல்லியிருக்கோம் அதெல்லாம் பண்ணதான் வேண்டும் அப்படின்னு. சோ அந்த இடம் எப்படி இருக்குமா? இந்த மாதிரி நல்ல இதா இருக்குமா? கிருஷ்ணா ராதையெல்லாம் விளையாடின்னு இருப்பாளாம், நிறைய இருக்கும் அனிமல்ஸ் இருக்குமா, அவளுக்கெல்லாம் அப்படி மோட்சம் கிடைச்சு அங்க போயிருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஓகே 15.7 எஸ் வைதை மாதாஜி படிங்க. ममैवंशो जीवलोके जीवभूताः सनातनः मनसष्टानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति. எஸ் நல்லா படிச்சேன். இந்த நிபந்தனைக்குட்பட்ட உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டான பாகங்கள். அப்படின்னா என்னது? நம்ம எல்லாம் இப்போ இந்த இதுல இருக்கோம், we are all in this world. ஆனா எப்படி நம்ம வந்து பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் தான். ஆனா பகவானை நினைக்கிறதுக்கு நம்ம மறந்து போயிடுறோம். நமக்கு எல்லாம் நல்ல தூய பக்தி இருக்கு, அவரோட நல்ல ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நம்மகிட்ட இருக்கும். ஆனா கொஞ்சம் சின்ன பாட்டுல இருக்கு. ஆனா நம்ம இந்த ஃப்ரீடம், நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம். ஜெயில இருந்தாலும் என்னது, சரி உன்னோட இஷ்டத்துக்கு இரு, தப்பு பண்ணுமா பண்ணு, திரும்பி அனுபவி, இல்ல நல்லது பண்ணுமா நல்லது பண்ணி முன்னுக்கு போ அப்படின்னு நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம். ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு நீ வந்து பழைச்சுக்கோ அப்படின்னு. அப்ப நம்ம என்ன பண்றோம்னாக்கா இங்க மாட்டி முழிக்கணும். ஏன்னா நிறைய நேரம் நம்ம வந்து பகவானை மறந்துன்னு எல்லா வேலைகளும் பண்றதுனால நம்ம இங்கேயே பந்தப்பட்டு இருக்கோம். சோ இது நம்ம இதுல என்ன கொடுத்தோம்னா, நம்ம எல்லா உயிர்வாழிகளும் எனது நித்திய துண்டான பாகங்கள், பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம எல்லாருமே பகவானோட அம்சங்கள் தான். பந்தனைக்குட்பட்ட வாழ்க்கை காரணமாக அவர்கள் மனது உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். மனசும் இன்க்ளூடட். இந்த கை புலன்களை வச்சுன்னு, கை கால் கண்ணு மூக்கு இதை வச்சுட்டு நம்ம வந்து பகவானை பத்தி நினைக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். ஐயோ கிளாஸ் இருக்கா, போகணுமா, ஜபம் பண்ணணுமா அப்படின்னு இருக்கு. ஆனா அதுல இருந்து வரணும். அந்த மாதிரி பண்ணறதுக்கு ரொம்ப கடினமா நம்ம வந்து உழைச்சுன்னு இருக்கோம் இங்க. ஏன்னா அவ்வளவு வந்து தமோ குணம் ரஜோ குணம் அழுத்துறது, நம்மள பண்ண விடாம அழுத்துறது. சோ நம்ம அதுல இருந்து பிராக்டிஸ் பண்ண, அது பகவானே எல்லா ஸ்லோகத்தையும் சொல்றேன், பிராக்டிஸ் வில் மேக் யூ பர்ஃபெக்ட். நிறைய பிராக்டிஸ் பண்ண இந்த பந்தத்துல இருந்து விடுபட்டு விடுவாய். எஸ். அப்ப இதுல வந்து என்ன கொடுத்திருக்கு, நம்ம உயிரினங்கள்லாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு. இது வந்து ஓஷன் மாதிரி நிறைய இந்த சமுத்திரம், இந்த மாதிரி நெருப்பு பிழம்பு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் பகவான் அவ்வளவு இதுல இருக்காரு. நம்ம எல்லாம் ஒரு துளி தான். ஆனா இதோட பாட்டு தான் நம்ம தான் ஒரு துளி. அதே போல இந்த நெருப்பு இப்படி இருக்குன்னாக்கா அதோட தீ பொறி இருக்கு இல்லையா, அதெல்லாமும் நம்ம தான். உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவு குறைவானது. நம்ம கிட்ட அவ்வளவு பகவானுக்கு இருக்கிற ஐஸ்வர்யமோ அழகோ புகழோ நமக்கு அவ்வளவு இருக்காது. அது கொஞ்சம் இருக்கு. ஆனா நம்மளோட சமத்துல அது வந்து எஸ் பகவான் நம்மளாம் அம்சம் தான். அப்ப இன்னும் கொஞ்சம் அதை பாலிஷ் பண்ணி நம்ம இன்னும் அந்த அவரோட உலகத்துக்கு போறதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே தவிர பகவானை மறந்து இருக்கக்கூடாது. இங்க வந்து பகவான் வந்து சச்சிதானந்த, அவர் எப்போ இட்டர்னல், எப்பவும் உள்ளவர், உண்மையானவர், எப்பவும் உள்ளவர் அண்ட் ஆனந்தம். அதனாலதான் நம்ம வந்து ஜப்பாலாம் பண்ணிட்டுனாக்கா ரொம்ப அது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வரும், ரொம்ப நைஸ் ஃபீலிங். இன்னும் பண்ணணும்னு சொல்லி தோணும். ஏன்னா ஆத்மா வந்து ரொம்ப சாந்தம் அடைகிறது, ஆத்மாவுக்கு ரொம்ப. அப்புறம் இவர் சயின்டிபிக்கா இவர் வந்து ப்ரூவ் பண்ணி சொன்னார் நேத்து முந்தானத்தெல்லாம். பிளட் நல்லா ஃப்ளோ ஆகும், அப்புறம் வந்து ஆக்சிஜன் இன்க்ரீஸ் ஆகும். அதனால யூ ஃபீல் நைஸ். ஆக்சிஜன் இன்க்ரீஸ் ஆகும், லங்ஸ் எல்லாம் நல்லா விரிஞ்சது. அது ஒரு சயின்டிபிக்கா இட்ஸ் ப்ரூவ். பட் இதெல்லாம் சயின்ஸ் எல்லாம் வரதுக்கு முன்னாடி இதை சொல்லியாச்சு, பகவானோட தியானம் பண்ண அப்படின்னு. எஸ். ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. हरे कृष्णा. கேக்குறது மாதாஜி படிங்க. शरीरं यत् अवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्. हरे कृष्णा.
ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல எப்படி காற்று நறுமணத்தை எப்படி ஒரு இடத்துல இருந்து இப்போ ஒரு குப்பை வண்டி லாரி போச்சுன்னா எப்படி ஒரு மாதிரி கந்தம் ஒரு மாதிரி இருக்கும். என்ன லாரி இப்படி போச்சு இப்படி ஸ்மெல் வருது அப்படிமா. அப்புறம் அந்த என்னது அதுக்கெல்லாம் என்ன சொல்வாள் கட்டர் என்னவோ சொல்லுவாளே. சோ அதுல எல்லாம் ஸ்மெல் வரும். இது நல்லது மல்லிகை பூ இந்த மாதிரி இதெல்லாம் அது. ஆனா காத்து என்ன பண்ணும் அதுல பந்தப்படும் அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இட் வில் ஜஸ்ட் கீப் ஆன் பாசிங். ஒரே இடத்துல ஸ்திரமா நிற்காது. அந்த மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இந்த உடல்ல நம்ம இந்த உடலை விழுத்திட்டோம் விழுந்து கொடுத்தனாக்கா இதுக்குள்ள உள்ள சூக்ஷ்ம சரீரம் இந்த ஆத்மா இது ரெண்டுமே போய் வேறொரு உடல்ல போய் இருக்கும். காத்து ஒரு கந்தத்தை தூக்கின்னு ஒரு இதுல போயிட்டு போறா போல நம்ம ஆத்மாவும் ஒரு உடல்ல இருந்து வேறொரு உடலுக்கு போயிட்டே இருக்கும். பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை எடுப்பதற்காக இதனை கைவிடுகிறான். திரும்பி வேறொரு உடல்ல திரும்பி அதோட ஆனா அந்த சூக்ஷ்ம சரீரம் இருக்கிறதுனால முன்னாடி என்ன இருந்ததோ இன்டெலிஜென்ஸோ ஃபால்ஸ் ஈகோ இதெல்லாம் இருக்கே மைண்ட் இதெல்லாம் அப்போ சின்ன குழந்தையில இருந்து அந்த ஒரு ஞானத்துல அது வளரும். நல்ல ஆன்மீகமா இருக்கும். இந்த இதுல நம்ம ஆன்மீகத்திலிருந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அடுத்த இதுல நல்ல அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில நல்ல செல்வந்தர் ஃபேமிலியில போறோம். அப்போ ஃப்ரீடம் இருக்கும். செல்வந்தர் வீட்டு ஃபேமிலியில ஃப்ரீடம் இருக்கும். அப்போ தப்பு பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. நல்ல பணம் தான் இருக்கே. இப்ப நான் என்ன வேணா பண்ண பணத்தை வச்சு நான் என்ன வேணா பண்ணலன்னா கெட்ட வழியில போறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் ஆனா மோஸ்ட்லி நல்ல இந்த ஃபேமிலி அவன் பிறப்பா. இது ஆன்மீகத்துல முன்னேறிய ஃபேமிலியில அவன் பிறப்பாங்க அப்படின்னு. Yes, Hare Krishna. அப்புறம் 15.9 yes அரசு பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரோத்ரம் சக்ஷுஹ ஸ்வபர்ஷனம் ச ரசனம் கிரணம் ஏவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷாயன் உபயேஸ்வதே ஸ்ரோத்ரம் சக்ஷு. ஸ்ரோத்ரம்னா காதால கேட்கறது, சக்ஷு கண்ணால. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொழுப்புலன் ஆகியவற்றை அடைகிறான். வேறொரு பாடியில போச்சுன்னா அதுக்கு ஒரு கண், அந்த பாடியில ஒரு கண் இருக்கும், காது இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த யூஸ் பண்ணிட்டு அந்த பாடியை யூஸ் பண்ணி அந்த சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் வேலை செய்யும் அப்படின்னா அந்த மாதிரி தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் என்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அந்த மாதிரி கண்ணு, காது, மூக்கு உள்ள அனுபவிக்கிறான். அது மாடாவும் இருக்கலாம், ஆனை, பூனை எது வேணா இருக்கலாம். அதுக்கு ஒரு காது, மூக்கு எல்லாம் இருக்கு இல்லையா. அப்ப எந்த உடல்ல அவன் பிரவேசம் பண்றானோ அந்த உறுப்புகளை வச்சு இவன் ஸ்டார்ட் லிவிங் தட். அந்த ஆத்மா அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கும் அப்படின்னா. எஸ், இது நம்ம பண்ணினதே தான் படிக்கிறோம். எஸ், ஓகே. அரசு பிரபுஜி ஆயிடுச்சு. ஹேண்ட்ஸ் டவுன் பண்ணுங்க பிரபுஜி. நான் பண்ணிட்டேன். எஸ், ரஞ்சிதா மதாஜ் படிங்க. யார் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறியோ அவ படிங்கோ. அப்புறம் செகண்ட் டைம் உள்ள வரைக்கும் ரஞ்சிதா மதாஜ் படிங்க. ராமந்தம் தம் வாபி இதம் வாபி உஜ்ஜானம் வா குணம் விதம் விமுட பாஷ்யந்தி பாஷ்யந்தி சாசுஷஹ சக்ஷுஷஹ சால இல்லையே மதாஜி. சக்ஷுஷஹ சசுஷஹ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்க. அப்ப என்னது உக்ராமந்தம் சித்தம் வாப்பி. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஒரு முட்டாள் உயிர் வாழி. ஏன்னா முட்டாள்னா என்னது, பகவான் யாரு வழிபட்டு அவெல்லாம் முட்டாள் தான். பௌதிக உலகத்தை நல்லா படிச்சிருப்பான். அப்ப அவனை நம்ம முட்டாள் சொல்ல மாட்டோம். இல்ல அவன் டாக்டர், அவன் இன்ஜினியர் அப்படிமோ. ஆனா நான் பகவானை பத்தி ஞானம் இல்லைன்னா அவன் முட்டாள் தான். ஆஸ் பர் ஸ்கிரிப்சுரல் ஸ்டடீஸ், ஆஸ் பர் ரிலீஜியஸ் இதை பார்த்ததுனாக்கா அவன் முட்டாள் தான். சோ முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தன் உடலை கைவிடுகிறான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்தினால் கீழ் நோக்கி தமோ குணம், ரஜோ குணம் அதுல இருக்கானோ அத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. அவன் இந்த தமோ குணத்தினாலையும் ரஜோ குணத்திலையும் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கேன் அவனுக்கு தெரியாது. இஸ் ஜஸ்ட் ஹாப்பி இந்த இல்ல நம்ம இதுல இருந்து முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துல பகவத்கீதை எல்லாம் படிச்சாதானே புரியும் இல்லையா. அது அவனுக்கு தெரியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ நம்மள மாதிரி உள்ளவா எல்லாரும் பகவத்கீதாலாம் படிக்கும்போது நமக்கு புரியாது. நம்ம சோம்பேறியா படுத்திருந்தாலும் நான் தமோ குணத்துல இருக்கேன், I have to improve. அந்த மாதிரி
மாதிரி ஞானம் யாருக்கு வரும்? யாரு வந்து ஆன்மீகத்துல கொஞ்சம் படிப்படியா முன்னேறிண்டு நல்ல ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சு வரும். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். முட்டாள்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க வந்து பகவத்கீதா படிக்கல, கிளாஸ்க்கு வரமாட்டேங்கிறான். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இவளையில வாங்கோ, கிளாஸ்க்கு வாங்கோன்னு கூப்பிடணும். அப்படி 1 மாசம் வாங்கோன்னு சொல்லணும். 1 மாசத்துலயே வந்து 4 நாள் வருவா, 10 நாள் வரமாட்டா. அப்போ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணா விட்டுடணும். ஆனா நம்ம சொல்ற டியூட்டி பண்ணணும். ஏன்னா வரும் 18 சாப்டர்ல அது பகவான் சொல்லியிருக்காரு, ஏன்னு அதுவும் சொல்லியிருக்காரு. அப்ப இவாள் சொல்ற டியூட்டி பண்ண. ஆனா யாருக்கு நம்பிக்கையிலயோ அவங்களுக்கு சொல்லாதீங்க, என்னை பத்தி எல்லாம் சொல்லாதீங்க, அதுவும் சொல்லியிருக்காரு. அப்ப முதல்ல நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? பகவான் இல்லைங்கிறவங்க என்னன்னாக்கா பகவான் இருக்கான் அதை தான் நெகேட் பண்றாங்க இல்லையா? அப்போ ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அது இல்லை ஏன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் ரீசன் பண்ணும். பகவானை பத்தி தெரியாதுன்னு இல்லை, அவங்களுக்கு தெரியும் ஒரு பகவான் ஒரு இது இருக்கு, ஆனா அதை வந்து நெகேட் பண்ண பார்ப்போம். சோ இட் இஸ் அவளை வந்து நம்ம நல்வழிக்கு கொண்டு போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இப்ப அடுத்த மாசத்தோட இது கிளாஸ் எல்லாம் இருக்கு, சொல்லி பாக்குறது. நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ஒரு மாசம் 18 அது 1 மாசம் நான் 30 days படிக்க போறது இல்லை, 18 days தான் இருக்கும். அந்த 18 days வந்து படிங்கோ. அண்ட் அப்புறம் யூ டேக் யூர் டிசிஷன். புரிஞ்சதுன்னா இன்னும் நல்லா அதையே திரும்பி 4 டைம் படிக்கலாம். 4 மாசமா படிக்கலாம், இன்னும் நல்லா புரியும். 1 மாசத்துல எல்லாம் புரியாது, எனக்கே புரியல. எனக்கு என்னக்கா யாருக்குமே புரியாது. நானும் நிறைய மாசம் படிச்சுட்டேன், அப்பெல்லாம் level 2 இருக்கல. அதனால எஸ், ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்னது, ராஜேஸ்வரி மாதா படிங்க. यदन्तो योगिनः शयनं पश्यन्त्यात्मन् व्यवस्थितं यदन्तो अप्यकृतात्मानो नैनं पश्यन्त यसेदसः. இன்னொன்னு இருக்கு, அது அப்புறம் சொல்லுவாங்க. ஓகே, இது 15.11 மறந்து போயிட்டேன். ஓகே, தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆன்மீகவாதிகளுக்கு தான் இதெல்லாம் கிளியரா புரிஞ்சு வரும். அப்புறம் ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் யாரு வந்து இதுல முன்னேற்றம் பெறாம இருக்காங்களோ, யாரும் இதை பகவத்கீதால அட்டென்ட் பண்ணாம இருக்காங்களோ, தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. அவங்க பேசிக்கலி என்ன வேணும்? ஃபெய்த் வேணும். பகவான் பேர்ல ஒரு ஃபெய்த் வேணும். இதுல என்ன சொல்லியிருக்காரே பகவான், சரி பண்ணிதான் பார்க்கலாமே. பகவான் சொல்லி நம்ம கேட்காம இருக்கணும், பெரிய முட்டாள் நம்மளை போல வேற யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கணும். வேற யாரோ மனுஷா சொன்னாலும் ஆமா நீ உன்னோட இதுக்கு வேண்டி சொல்ற, உனக்கு ஏதோ ஆதாயம் கிடைக்க போறது அதனால சொல்ற அப்படின்னு நினைக்கலாம். இப்ப இஸ்கான்ல எல்லாம் நம்ம வாங்கோ சேருங்கோ அப்படின்னா நான் யாருக்கும் ஒரு ஆதாயம் கிடையாது, அவளுக்கு நல்லது ஒரு நடக்கும், அதுக்கு வேண்டிதான் சொல்றோம். சோ யாரு வந்து இதுல ஞானம் பெற்று ஒரு குருவை அணுகி குரு என்ன சொல்றாரோ அதெல்லாம் கேட்டு நடந்துட்டு இருப்பாளோ அவளு அந்த ஞானத்துல முன்னுக்கு போயிட்டே இருப்பான். யாரு அது கேட்கறது இல்லையோ அவங்க வந்து கீழ்மட்டத்திலேயே இருப்பாங்க. எஸ், துர்கா மாதா. படிச்சுட்டே, நீங்க தான் படிச்சுட்டே இல்லையா? அது எதோ படிச்சுட்டே. இது இப்ப 15.12 துர்கா மாதாஜி படிங்க. நீங்க ஹேண்ட்ஸ் டவுன் பண்ணிடுங்க மாதாஜி, நெக்ஸ்ட் ரவுண்ட்ல திரும்பி படிக்கலாம். துர்கா மாதாஜி படிங்க. दुर्गा माताजी म्यूट माताजी यदादित्य कदं तेजो जगद्भासयते किलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामगम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. உலகம் முழுவதிலும் இது ரொம்ப நல்லா இருந்தது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன. நேச்சுரலி சூரியன் வந்து அவரோட ஒரு கண்ணுன்னே நமக்கு படிச்சோமே. அப்போ அது வந்து சூரியன் உதிக்கிறது நிறைய பேர் வந்து சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்ணி அது வரவேற்கிறாங்க. சில பேர் என்னது அது வந்து நம்மள எழுப்பணும், கண்ணெல்லாம் பூசம் அப்பதான் எழுந்திருப்பான், அவங்கள தமோ குணத்துல இருக்கான்னு அர்த்தம். ஆனா இப்படி சூரியனும் ஒரு பகவான் தான். பகவான் என்னது? டெமிகாட். தே ஆல் கம் அண்டர் டெமிகாட். சோ அந்த சூரியனும் பகவான் கிருஷ்ணரால உருவாக்கப்பட்டதுதான். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடம் இருந்தே வருகின்றன. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்து வருகின்றன. சோ வெரி சிம்பிள் தான். எஸ், அடுத்தது 15.13. ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யார் படிக்கலையோ ஓகே. ஸ்ரீபிரியா மாதாஜி, ஸ்ரீபிரியா மாதாஜி படிச்சாளா? ஓகே, அம்புஜாவளி மாதாஜி படிங்க. காம் ஆவிஷ்ய ச பூதானி மாதாஜி பூதானி தாரயாம் யகம் ஓசஜா புஷ்ணாமி சௌசதி சர்வாக சோம பூத்வா ரசாத்மக. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த மில்கி வேல் எல்லாம் பார்த்தா எல்லாம் அந்த ஆர்பிட்ல சுத்தி இருக்கும்.
பூமி வந்து இப்படி இப்படி ரொட்டேஷனும் ஆகும், ரெவல்யூஷனும் பண்ணிட்டு இருக்கும். சோ இதெல்லாம் எப்படி பகவானோட சக்தினால, பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் அது வந்து கரெக்டா அந்த மாதிரி இதை போயிட்டு இருக்கு. எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். இது ரசோ என்னது ரசோ. அப்ப இந்த சந்திரன் இருக்கிறதுனால்தான் வந்து காய்கறி எல்லாமே நம்ம நினைச்சிருக்கோம் சூரிய வெளிச்சம் இருக்கு, அதுல உள்ள ரசம், அதுல உள்ள ஒரு டேஸ்ட் வந்து இட்ஸ் பிகாஸ் ஆஃப் சந்திரன். நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். ரசம்னா நாட் ஓன்லி டேஸ்ட், வளர்த்துறது. பட் நம்ம சயின்டிபிக்கா என்ன பார்த்திருக்கோம்னாக்கா இட் இஸ் இது இல்லையா, நம்ம போட்டோசிந்தசிஸ் அந்த மாதிரி படிச்சிருக்கோம். பட் இது இந்த மாதிரி பகவான் வந்து அந்த சந்திர ஒளியிலயும் ஒரு இது இருக்கு, பவர் இருக்கு. அது வந்து அந்த பயிர்களை எல்லாம் விளைவிக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு பவர் இருக்கு. சோ அந்த மாதிரி போட்டு பகல்ல வந்து சாப்பாடை தயார் பண்ணும் அந்த சூரிய வெளிச்சத்துல, ராத்திரி அதை தான் டைஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிக்கும். அது கரெக்ட் தான். சயின்டிபிக்கலி ஆல்சோ இட் இஸ் ரைட். பகவான் சொன்னதும் ரைட். இப்ப நான் நினைச்சேன் பர்பட் படிக்கணும் அப்படின்னா, நான் 15 சாப்டர் பர்பட் படிக்கல. அதுல என்ன கொடுத்திருக்கா பாக்கணும் பிரபுபாதா. எஸ், தேங்க்யூ பிரபுஜி. எஸ், ஸ்ரீபிரியா மாதா என்ன மெதுவா கை தூக்குறீங்க, கூப்பிடணுமா? அப்பதான் தூக்குவீங்களோ? 15 I'll read. 15 sorry 15 I'll read. அது என்ன அப்படி? ஜீவகுமாரி மாதா படிங்க. ஜீவகுமாரி மாதா மாதாஜி நான் ட்ரை பண்ணவா? நீலா மாதா படிங்க. वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणापान समायुक्तः पसाम्यन्नं सदुर्वितं. நீலா மாதா படிங்க. இதே திரும்பி படிங்க. ஆசையா கேட்கிறேன். अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणापान समायुक्ता पचाम्यन्नं சதுர்விதம். தமிழ் தானே மாதா? வித்தம். ஓகே. இல்லையா, படிக்க படிக்கதான் கான்ஃபிடன்ஸ் வரும் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. அகம் வைஸ்வானரோ பூத்வா, எல்லா உயிர்வாழிகளிலும் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கிறது யாரு? பகவான் தான். அந்த ஆசிட் எல்லாம் சுரக்கலைனாக்கா சாப்பிடறதெல்லாம் எங்க டைஜஸ்ட் ஆகாது. சோ அந்த நெருப்பாக, அந்த வயத்துல உள்ள நெருப்பு அதுதானே ஆசிட் மாதிரி. பசிக்கிறதுன்னா என்னது, அப்படி கதகதான எரியும் வயிறு இல்லையா, அதுதான் அந்த நெருப்பும் யாரு? பகவான் தான். அப்புறம் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து, அதுவும் பகவானோட இதுலதான் நடக்கிறது. அவர் ஸ்டாப் அப்படின்னா நின்னுடும் அந்த மாதிரி. சோ இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். 4 விதமான உணவு அது ஆக்சுவலி அதுல இருக்கு பர்பட்ல. அந்த என்னது ஒண்ணு சிலது வந்து இது ஒரு நிமிஷம் பர்பட்ல இருக்கு. ஒண்ணு வந்து சவைச்சு சாப்பிடுறோம், ஒண்ணு வந்து உறிஞ்சி குடிக்கிறோம், இன்னொன்னு வந்து அருந்தப்படுவை, மெல்லப்படுவை, நக்கப்படுவை, உறிஞ்சப்படுவை. இது திரும்பி ஒரு வாட்டி சொல்லுங்க, மெதுவா சொல்லுங்க பிரபுஜி. ஐ ரிமெம்பர் தட். அருந்தப்படுவை குடிக்கிறது, தண்ணியெல்லாம் அருந்துடும். அப்புறம் மெல்லப்படுவை, பண்ணி சாப்பிடுறது. எஸ். அப்புறம் நக்கப்படுவைன்னு தேனெல்லாம் நக்கி தான் சாப்பிட முடியும், குடிக்க முடியாது இல்லையா? சிலதெல்லாம் நக்கி தான் சாப்பிடணும், நெய் இந்த மாதிரி எல்லாம். அப்புறம் லாஸ்ட் வந்து உறிஞ்சப்படுபவர் இல்லையா? ஆமா, உறிஞ்சப்படுபவர். ஸ்ரீபிரியா என்ன சொன்னீங்க? Drunk, some are drunk. 4 kinds of foodstuffs which are drunk. என்ன ரிமெம்பர் பண்ணேன்னா, there is a question, level 2 question வந்து அந்த ஆன்சர் எதுனா suddenly it struck me. ஓ அதுதான் இதுல போட்டுருக்குங்க. நான் இது இப்பதான் திறந்தே பாக்குறேன். ஓகே, யா 15.50 ஸ்ரீபிரியா மாதாஜி. हरे कृष्ण माताजी. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्त स्मृति ज्ञानम अपोहनं च वेदैश्च सर्वै अहमेव वेद्यो वेदांत कृद्वेदविद एव चाहं. हरे कृष्ण माताजी. थैंक यू. I cannot make correction பண்ண முடியாது. நீங்க சொன்னே இல்லையா மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு. ஓகே, சாரி. யா, அப்ப நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன் பரமாத்மாவாக. என்னிடம் இருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் எல்லாம் உண்டாகின்றன. இப்ப யாரோ மறந்துட்டோம்னாலும் இட் இஸ் பிகாஸ் ஆஃப் பகவான். எதெல்லாம் புரிஞ்சுக்கணுமோ நினைவு வச்சுக்கணுமோ அது மாத்திரம் தான் நினைவுச்சுக்க அவர் அலோவ் பண்றாரு. எல்லாம் பாக்கியெல்லாம் மறந்து போறதுக்கு வழி வைக்கிறார்.
அப்புறம் அறிவும் அவர் தான் கொடுக்குறார். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதங்களை அறிஞ்சு அது வேதங்கள்னா இருக்கு, அது பகவான் தான். அதுக்குள்ள அறிவு என்ன இருக்கு, அதுவும் பகவான் தான். ஓம்ங்கிற எழுத்தும் பகவான் தான். அது அந்த ஸ்கிரிப்சர்ல எழுதியிருக்கிறது பகவான் தான். அது பகவான் பத்தி தான் படிக்கணும். பகவானே எழுதியிருக்கிறது ஸ்கிரிப்சர் அவரே தான். எல்லாமே அவர், அவரோட பேர்லயும் அவர். சோ there is nothing like பகவான் இல்லைங்கிற அந்த இது வராது. சோ எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன். நம்ம என்னத்த வேதங்கள்லாம் படிச்சு என்ன அறியப்படுறோம்? பகவானை பத்தி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். உண்மை வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. அது தொகுத்தவர் யாரு? பகவான் தான். இப்ப இந்த இவ்வளவு உபநிஷதெல்லாம் தொகுத்து ஒரு சொன்னோம்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பசு மாதிரி ஒரு வடிவத்தை போட்டு கறந்து கொடுத்திருக்காரு. பாலை இது ஒரு பசுவை கறந்தா பால் உண்டு. இந்த வேதங்கள்ல எல்லாம் ஒரு பசு வடிவுல போட்டு பகவான் கறந்து என்ன கொடுத்திருக்காரு? பகவத்கீதையை கொடுத்திருக்காரு. பகவத்கீதா அது இருக்கிறதும் பகவத்கீதானாலே பகவான், அதுக்குள்ள எழுதி சொன்னதும் பகவான் தான். அந்த மாதிரி இப்ப வேதாந்தை தொகுத்தவனும் நானே, வேதங்களை அறிபவனும் நானே. வேதங்களை எல்லாம் புரிஞ்சுட்டு இது எல்லாத்தையும் கிருஷ்ணா இருக்காரு. எல்லாருடைய ஹிருதயத்தையும் பிரசாதம் பண்றா. அவரோட எல்லாம் ஒருத்தரோட ஜஸ்ட் ஒரு பிக்சர்ல இந்த மாதிரி போட்டிருக்கான். எல்லா ஹிருதயத்தையும் பரமாத்மா இருக்கார். எஸ் சூரிய சங்கரநாராயண பிரபு 15.6. हरे कृष्णा प्रभु जी। द्वाउ इमौ पुरुषौ लोके शरौ शर एव च शर सर्वाणि भूतानि कूटस्थो शर उच्यते। अक्षर उच्यते. अक्षर வந்து பிராக்கெட்ல போட்டுக்கலையா? சோ அது சொல்லுங்க. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள், எல்லாருமே மோஸ்ட்லி தவறு பண்றவதான். இருந்தாலும் தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகத்தில் அவாதான் தவறாதவர்கள். இங்க இருக்கிறவா எல்லாருமே தவறு செய்யப்பட்டவர்கள் தான். அப்ப ஆன்மீக உலகத்தில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சோ there are two people, ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள். இதுதான் இதுல போட்டோம். ஓகே, இது வந்து 15.7 ஆயிருக்கு. வேற யாராவது படிக்கிறீங்களா? எல்லாரும் படிச்சுட்டா இல்லையா ஒரு வாட்டி? ஓகே, துர்கா மாதாஜி, துர்கா அம்புஜவலி மாதாஜி படிங்க. உத்தமக புருஷஸ்த்வன்யக பரமாத்மே யுதாக்ருதः யோகலோகத்ரயம் ஆவிஷ்ய பிரபத்யவ்யய ஈஸ்வரः யவ்யய ஈஸ்வரः விபர்த்யவ்யய ஈஸ்வரः விபர்த்யவ்யய ஈஸ்வரः. அப்ப இந்த இருவருக்கும் தவறு பண்றவரும் தவறு செய்யாதவரும் தவறு பண்ணாதவரும் இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றனர். இவாள்லாம் மத்தியில பரமாத்மா எப்பவுமே நித்தியமா இருக்கார். அழிவற்ற இறைவனான அவர் மூன்று உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றனர். தவறு இழைக்காதவர் மேல உலகத்துல இருக்காங்க, அவர் கூட தவறு இழைக்கிறவர் கீழே இருக்காங்க. எல்லாத்துக்கும் மத்தியில இவர் தான் இருக்கார். இவர் தான் எல்லாரையும் காப்பாத்துறார். இவர் தான் வந்து கட்டுப்பாட்டாளர். சின்ன சின்ன ஸ்லோகம். எஸ், துர்கா மாதாஜி, அம்புஜவலி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணுங்க, திரும்பி அப்புறம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. हरे कृष्ण माताजी। यस्माक्षरम् अदितोऽहम् अक्षरात् अभिचोत्तमः अदोऽस्मि लोके वेदे च प्रदितः पुरुषोत्तमः। हरे कृष्ण माताजी। தவறக்கூடியவர்கள் இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறவங்க, தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திரும்பி அதே தான் உண்டு இல்லையா? இல்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்டா. அப்பாற்பட்டு ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமனானவன் என்பதாலும், உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். எல்லாத்துக்கும் மத்தியில இவர் இருக்கார். இவர் தான் கண்ட்ரோலர். இவர் வந்து எல்லா வேதங்கள்லயும் இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. நான் அந்த புருஷோத்தமன். ஸோ தட்ஸ் வை அவருக்கு பகவானுக்கு வந்து புருஷோத்தமன் பேர் வந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து ரெண்டு பேரோட இதுலயும் இல்லை. அவர் இஸ் அபார்ட் ஃப்ரம் ஆல் தட். அவர் எல்லா வேதங்கள்ல நான் தான் இருக்கேன். ஸோ நான் வந்து புருஷோத்தமன் சொல்லிட்டு நான் என்ன வந்து பேரு சொல்லி கொண்டாடுறாங்க. எஸ், அடுத்தது ஜீவகுமாரி மாதாஜி படி. हरे कृष्णा। यो माम् एवम् असम्मूढो ज्ञानादि पुरुषोत्तमं स सर्वविद् भजति माम् सर्वभावेन भारत। எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக
ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். நேச்சுரல் இல்லையா? ஒருத்தர் வந்து பகவான் பேர்ல நல்லா அனுபவிச்சிருந்தா என்ன, அது பகவானுக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணி பூ போட்டு பாத சேவனம் பண்ணி ஸ்மரணம் அப்ப என்னது ஜபம் எல்லாம் நிறைய பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எல்லாம் அவர் வந்து பண்ணிட்டு இருப்பான். யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கோ அப்படி. சோ அவன் பரமபுருஷ் பகவான் ஐயமின்றி, ஒரு சந்தேகம் கிடையாது, ஐயம் கிடையாது, ஒண்ணு இல்லை, பகவான் இருக்காரு என்ன காப்பாத்துறதுக்கு அப்படி. அவன் எல்லாவற்றையும் அந்த மாதிரி ஆளுதான் எல்லாம் தெரிஞ்சவன், அந்த மாதிரி ஆகும். எனவே பரதன் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை எப்பொழுதும் முழுமையாக அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு தான் இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அந்த மாதிரி உள்ளவன் என்னை வந்து எப்பொழுதும் வழிபட்டு என்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கிறான். எல்லா ஆக்டிவிட்டிஸையும் அவன் வந்து ஈடுபடுத்துவன். எஸ், சுப்ரபுஜி லாஸ்ட் ஸ்லோகம் படிங்க. இது குஹயதமம் சாஸ்திரம் இதம் உத்தமம் மயானக ஏதத் உத்தமம் உத்தமயானக உத்தமயானக ஏதத் புத்தவ புத்திமான அது புத்திமான் கிருதகிருதாயஷ்ச பாரத கான்ஃபிடென்ஷியல் வரப்பட்டிருக்கு. கிருதகிருதயஷ்ச பாரத. ஓகே, வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இதுதான் திரும்பி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சாப்டரே படிச்சுட்டோம். இதுதான் சீக்ரெட்டான நாலேஜ். என்னது? பகவத்கீதா தான் சீக்ரெட்டான நாலேஜ். பகவான் இது நம்பிக்கையோட இது ப்ரே பண்றது. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதை புரிஞ்சனவாதான் மெச்சூரிட்டி. அவங்கதான் வந்து நல்ல பக்குவம் அடைந்த பர்ஃபெக்ட். இதுக்கு முன்னாடி போட்டிருந்தது பர்ஃபெக்ட். அவதான் ஆன்மீகத்தை நல்லா புரிஞ்சுட்டு லைஃபை வந்து நல்லா லீடு பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஜஸ்ட் ஒரு நாரதரோட ஸ்டோரி இருக்கு, குழந்தையோட இருந்து, அதை ஜஸ்ட் நான் போட்டிருக்கேன். ஒரு வாட்டி என்ன ஆயிடுதுன்னா, கிருஷ்ணன் வந்து நல்ல இவருக்கு பக்தி, நாரதருக்கு நல்ல பக்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீணையை வந்து பரிசாக கொடுக்குறாரு. கிருஷ்ணரின் சிறந்த பக்தராக இருந்த பிரம்மாவின் மகன் நாரதர் இறைவனிடம் இருந்து ஒரு வீணையை பெற்றார். இது ஏன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னாக்கா, பாகவதத்துல வந்து இதுதான் ஸ்டார்டிங்கே. இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோல இவரோட நிறைய வரும். அப்ப இவர் அதனால வந்து பக்தி அடைந்து அவர் இப்படி எல்லாம் இருக்காங்க. அப்ப பாகவதம் வந்து எப்பா படிக்கும் அதெல்லாம். அப்ப இவரோட அந்த ஸ்டோரி வருது அதுல. ஓகே, எஸ். அப்ப வந்து அந்த மாதிரி நல்ல பக்தியோட இருக்காரு. யாரு? இவர் வந்து பிரம்மாவோட மகன் தான் நாரதர். நாரதர் வந்து ரொம்ப பக்தியில இருக்கிறதுனால கிருஷ்ணர் வந்து ஒரு வீணையை கொடுத்துட்டு என்னோட நாமஸ்மரணம் பண்ணிட்டு அப்படின்னு. ஒரு நாள் பிரம்மா நாரதரை திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். ஏன்னா ப்ரோஜனி வானமே, நிறைய பிறக்கணுமே, எல்லாம் வெள்ளம் மனுஷாலாம் பிறக்கணுமே. அப்ப அதுக்கு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணுக்கா இவர் வேண்டாம், நான் வந்து ரொம்ப இதுல இருக்கேன், பக்தி மார்க்கத்துல இருக்கேன், எனக்கெல்லாம் கல்யாணம் வேண்டாம், குட்டிகள் வேண்டாம், குழந்தைகள்லாம் வேண்டாம் அப்படின்னு. தவறான தொடர்பு பயம் காரணமாக நாரதா திருமணம் செய்து கொள்ள மறுத்து விட்டார். எனக்கு வேண்டாம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு. அது ஆத்திரமடைந்த பிரம்மா நாரதரை காந்தர்வனாக பிறக்கும்படி சபித்தார். அப்ப அவர் சாபம். நீ அடுத்த இதுல வந்து காந்தர்வன்னாக்க இந்த டான்ஸ் ஆடுறதும் பாட்டு பாடுறதும் என்டர்டெயின் பண்ணுவாங்க. இந்த ரம்பா, ஊர்வசி அந்த மாதிரி காந்தர்வனாக நீ போய் பிறக்க போகிறாய் அப்படின்னு. அப்ப அவர் வந்து உபகரண். அப்ப அவருக்கு என்ன பேர் அடுத்த ஜென்மத்துல? உபகரணனாக பிறந்த நாரதா அரை தெய்வ உருவர்களுக்காக, அரை தெய்வனாக்க டெமிகாட்ஸ், அவங்களுக்காக ஆடினார், பாடினார், இந்த மாதிரி மிருதகம் எல்லாம் வாசிச்சு அந்த மாதிரி என்டர்டெயின் பண்ணியிருந்தார். ஒரு நாள் ஒரு இளம் நடன கலைஞரின் மாயையால் அவர் தனது தாளத்தை தவறவிட்டார். நல்ல வேளா லேடிஸ் எல்லாம் இது டான்ஸ் ஆடுறது பார்த்து கொஞ்சம் அவர் மயங்கிற நிலையில கொஞ்சம் தாளம் தவற விட்டுட்டார். இந்த அப்படி சாபம் அவளுக்கெல்லாம் அப்ப நினைச்சா சாபம். ஏன்னா அப்படி பலிக்கும் அந்த காலத்துல எல்லாம். அவர் தனது தாளத்தை தவறவிட்டார். நாரதாவை ஒரு சூத்ராவின் மகனாக பிறக்குமாறு அரை தெய்வங்கள் சபித்தார். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்ட நீ, அப்ப நீ வந்து அடுத்த ஜென்மத்தை நீ சூத்ரனோட சூத்ரா குடும்பத்துல நீ வந்து பிறப்பாய். சூத்ரனா எகைன் ஒர்க்கிங் கேட்டகரி, ஒரு பணிப்பெண்ணின் பையனாக பிறக்கிறார். அப்ப பணிப்பெண்ணின் மகனாக பிறந்ததால் நாரதாவுக்கு
சதுர்மாச வைஷ்ணவர்களின் சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தது. சின்ன குழந்தையா இருக்காரு வந்து இப்போ வளம் வரும்போது ஆஃபர் பண்றதுக்கு எல்லாம் பழங்கள் அது இது அவ சாப்பிட்டு போன இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி அவ சாப்பிட்டு இலையில இருந்து இவரும் அந்த என்ன சொல்லுவா அந்த நெய்வேத்தியம் இப்ப நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றது நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, நெய்வேத்தியம் ஆகி விடுறது. அதே போல இவாள்லாம் சாப்பிட்டது மிச்சம் மீதி எல்லாம் கூட அவர் சாப்பிட்டிருந்தார். ஆனா அதுல வந்து அவருக்கு ரொம்ப ஞானம் வந்து சோ இறைவன் மீது கலப்படம் இல்லாத அன்பின் காரணமாக அவர் நாரதராக மறுபிறவி எடுத்து பிரபுக்களின் மகிமையை என்றென்று பாடி அப்புறம் அடுத்த ஜென்மத்துல இந்த மாதிரி நல்ல சுருத்து வந்துட்டு இவாளுக்கு எல்லாம் சேவை பண்ணி இவாளோட உச்சிஷ்டா சொல்லுவாள். என்ன சொல்லுவாரு, எச்சில் சொல்ல மாட்டான், பெரியவாள்லாம் சாப்பிட்டுட்டு போனது அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ண என்ன சொல்றோம், நெய்வேத்தியம் சொல்றோம் இல்லையா, நெய்வேத்தியம் பண்ணது அந்த மாதிரி அந்த இது சாப்பிட்டதுனால நல்ல ஒரு இது வந்துட்டு அடுத்த ஜென்மத்துல நாரதராக பிறந்தார். நாரத முனி ஒரு குருவாக பணியாற்றினார். பிரகலாத் மகாராஜுக்கு துருவ மகாராஜ், பிருகாரி வேடைக்காரன், வியாசதேவ் அந்த மாதிரி நிறைய வாழ்க்கை அவர் வந்து குருவாக இருந்தார் அப்படின்னு. அப்போ நெவர் டவுட் சாஸ்திராஸ், நெவர் எவர் டவுட் காட். பகவான் வந்து நம்ம வந்து நம்பதான் வேணும், டவுட் பண்ணக்கூடாது. சாஸ்திராவையும் நம்பணும், பகவத்கீதா அந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் நம்பணும். இப்ப பிரபுபாதா என்ன சொல்ற, இஃப் ஒன் ஸ்டடிஸ் த வேதாஸ் வித்வுட் ஃபைண்டிங் த கோல் ஆஃப் த வேதாஸ், வேதாஸ் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, வேதாஸ் என் ஸ்லோகம் இருக்கு, அது நான் என்ன கடகடா சொல்றேன், அதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு அதை நம்ம கடைபிடிக்கணும். அது இல்லாம இல்ல நான் சும்மா எனக்கு நல்லா சான்ஸ்கிரிட் வரமாட்டேங்கிறது, அப்ப சான்ஸ்கிரிட் படிக்கிறதுக்கு இந்த பகவத்கீதா கிளாஸ் வந்து சான்ஸ்கிரிட் நல்லா வருது, அது பர்பஸே கிடையாது நமக்கு, அதுவும் எக்ஸ்ட்ரா தான். பகவத்கீதாவோட என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அது வந்து நம்ம வாழ்க்கையில நடைமுறையில அது வந்து கடைபிடித்து நம்ம வாழணும். அது பண்ணலன்னா he says, பிரபுபாதா என்ன சொல்றேன்னா, he simply wasting his valuable time. சும்மா போனேன்னு வந்தேன்னா 4 மாசம் 6 மாசம் படிச்சுட்டு அப்புறம் என்ன படிச்சேன்னா ஒன்னும் இல்ல, ஸ்லோகா நன்னா சொல்ல தெரியும், யூஸ் கிடையாது அந்த மாதிரி அப்படின்னு பிரபுபாதா சொல்றேன். அதனால சாண்ட் அண்ட் பி ஹாப்பி. எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ், ஸ்டாப் பண்ணிடுறேன் 1 minute. ஹரே கிருஷ்ணா. அப்படியாக இன்னைக்கு வந்து 15 சாப்டர் முடித்து விட்டோம்.